ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சரவணன் விலாக் தமிழ் சேனல். ப்ளீஸ் ஷேர் திஸ் வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ சென்னையில் இருக்க பல்லாவரத்தில் இருக்கோம். இப்போ நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம விஐபி சிட்டி ஹவுசிங்கில் இங்கே புதுசாக லே அவுட் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வில்லாஸ் பிளாட்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருடைய ஆசையும் கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வீடு வாங்கி செட்டில் ஆகணுன்றது தான். அந்த கனவை நினைவாக்குற விதமாக நம்ம விஐபி சிட்டியில் பார்த்தீங்கன்னா, சென்னை பக்கத்தில் பல்லாவரத்தில் பின்கோடு சென்னை 70 என்ற இடத்துல நம்ம லே அவுட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வில்லா அண்டு இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. சென்னையில் இடம் வாங்கி வீடு கட்டி குடி போகணுன்றவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கும் போது கேட்டுக்கொள்கிறேன். இந்த பொன்னான அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளாட்டில் இருக்க ஃபெசிலிட்டிஸை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம விஐபி சிட்டியில் இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ரோடு ஃபெசிலிட்டி. இந்த ரோடு ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 லேயர் போட்டு அதுக்கு மேலே தார் போட்டு நம்ம ரோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. எதுக்கு இது போல் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கிரவுண்டில் எந்த இடத்துலையும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது. அந்த அளவுக்கு நம்ம சேஃப்டியாக வாழலாம். அதுக்காக தான் இவ்வளோ சிரமப்பட்டு ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோடு திக்னஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஃப்ளாட்லேருந்து 2-3 அடி ஹைட் தூக்கி தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அது ஃப்ளாட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஜென்ரலாகவே எவ்வளோ அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பார்த்துக்குங்க. நம்ம விஐபி சிட்டியில் அடுத்ததாகிற ஃபெசிலிட்டியை பற்றி பார்த்தீங்கன்னா இபி. இந்த இபி ஃபெசிலிட்டி பற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டுக்கும் தனித்தனியாக போஸ்ட்டு, தனித்தனியாக ஸ்ட்ரீட் லைட்டுன்னு போட்டு ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நாளைக்கே நம்ம இங்கே வில்லாவில் குடி வந்தால் கூட நம்மளுக்கு இபி பற்றின பிரச்சனையே கிடையாது. எல்லா சைட்லேயுமே ஸ்ட்ரீட் லைட்ஸு அண்ட் இபி கனெக்ஷன் பக்காவாக இருக்குது. நம்ம விஐபி சிட்டியில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பண்ணி கொடுத்துருக்க ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால். இந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் காங்கிரீட் காம்பவுண்ட் வால் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காங்கிரீட் காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 அடி 8 அடி ஹைட்டில் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம நாளைக்கு ஃப்ளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சேஃப்டியாக நம்ம இங்கே வாழ்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்ற லே அவுட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சும்மா ஒரு பேச்சுக்கு அப்படி லே அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு காம்பவுண்ட் வால் ஒரு பக்கமாக போட்டிருப்பாங்க, மிச்சம் 3 பக்கமும் ஃபென்சிங் போட்டிருப்பாங்க. நம்ம கேட்டட் கம்யூனிட்டி விஐபி சிட்டியில் பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் காங்கிரீட் காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருக்காங்க. 100% சேஃப்டியாக நம்ம இங்கே வாழற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம விஐபி சிட்டியில் நமக்கு அடுத்ததாக பண்ணி கொடுத்துருக்க ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா மரங்கள். எல்லா ஃப்ளாட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் மரம் நட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு கண்டிப்பாக வீட்டுக்கு வாழ்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மரங்கள். அந்த மரங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் தனித்தனியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் தனித்தனி மரங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்க்கும்போது நம்மளுக்கு தனியாக ஒரு கார்டனில் இருக்கிற ஒரு ஃபீலிங்ஸ் வருது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்கும்போதே கொஞ்சம் அழகாக இருக்கு பாருங்க. நல்லா குரோட்டன்ஸ் மாடலில் பண்ணியிருக்காங்க. இதை தவிர்த்து இது மாதிரி டிஃப்ரெண்ட் மரங்கள் எல்லா ஃப்ளாட்லேயும் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும் போதே இந்த ஃப்ளாட்டில் நாளைக்கே நம்ம கொடுத்துனா வரலாம்ன்ற போல தோணுது நம்மளுக்கு. நம்ம விஐபி சிட்டியில் நமக்கு அடுத்ததாக பண்ணி கொடுத்துருக்க ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா மெனக்கல். இந்த மெனக்கல் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளாட்லேயும் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கல் பார்த்தீங்கன்னா ஏதோ சும்மா நட்டோன்னு மட்டும் இல்லாமல் அந்த கல்லுக்கு தனியாக காங்கிரீட் பண்ணி அந்த காங்கிரீட்டுக்கு நடுவில் அந்த கல் நிற்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கல்லும் தரமானதாகவும் அழகாகவும் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு கல்லுலையும் நம்ம ஃப்ளாட்டோடைய நம்பர்ஸ் போட்டு ABCன்னு தனித்தனியாக பிரித்து 1 by 1 நம்பர் போட்டு தனித்தனியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிற கல்லில் இந்த கல் வந்து நட்டுருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் ஒவ்வொரு ஃப்ளாட்டும் தனித்தனியாக பிரிகிற மாதிரி கல் நட்டுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு கல்லும் ஃப்ரண்டேஜில் நம்பரோடு கொடுத்துருக்காங்க. பேக்கில் இருக்கிற எண்டு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் கல். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டாகவும் நல்ல தரமான கல்லாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த கல்லை வந்து எந்த காரணத்தை கொண்டு சேதமாகாத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்த்தா வீடியோவில் உங்களுக்கே நல்லா தெரியும், பாருங்கள்.
நம்ம விஐபி சிட்டியில் நமக்கு அடுத்ததாக பண்ணி கொடுத்துருக்க ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா போர்டு ஃபெசிலிட்டி, நேம் போர்டு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாட்லேயும் ஒவ்வொரு கிராஸ் ஸ்ட்ரீட் போயின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஸ் ஸ்ட்ரீட், செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட், தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்னு ஃபியூச்சரில் வரும். அப்போ நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துக்கும் நேம் போர்டு எழுதி வச்சோம்னா அது பார்க்குறதுக்கே ஒரு கார்டன் போல் தெரியும். அதுக்காக தான் ஒரு காம்பவுண்டில் ஒரு காங்கிரீட்டில் பக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம நேம் போர்டு ஃபெசிலிட்டி. நம்ம காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஃப்ளாட்லேயும் கிராஸ் ரோட்லேயும் ஒவ்வொரு நேம் போர்டு வச்சுருக்காங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஒரு ஒர்த்தாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் மெயின். எந்த ஒரு மழையோ புயலோ எதுவும் சேதத்துக்கும் எதுவும் ஆகாம அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த நேம் போர்டு ஃபெசிலிட்டிஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஐபி சிட்டியில் இருக்கிற ஃபெசிலிட்டி எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்த்துட்டோம். அந்த ஃபெசிலிட்டி பார்க்கும்போது நம்மளுக்கே நம்ம வீடு கட்டி குடியேறலான்ற ஒரு ஆசை நம்மளுக்கே வருது. உங்களுக்கு அந்த ஆசை கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுனாலோ இல்லை இதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணுனாலோ டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நாங்கள் கிளியர் பண்ணுறோம். உங்களுக்கு ஃப்ரீ சைட் விசிட்டும் இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் சைட் விசிட் பண்ணலாம். அதுக்காகவும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை எவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் ரிலேஷன்ஸுக்கோ பயன்படுறதுக்காக மொத்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய்.